எல்லா மீன் ரெடி பண்ணு. அங்கே போயிடுவேன். ஓகேதா? ஸ்ட்ராங் இது. போடலாமா? என்ன பீஸ் போடலாமா? பீஸ் ஓகே பாரு. இதாமா பீஸா ஓகே பாருங்க. ஃபினிஷிங் பண்ணலாம் பண்ணிடலாம். எல்லாரும் போய்ட்டு வாங்க, அப்புறம் பண்ணிடலாம். என்னதுண்ணா எல்லாம் கவர் பண்ணிக்க முடியுமா? தலை தலை வேஸ்ட்டு தான் அது. திரும்ப போகிறாங்கல்ல சிலருங்க. ஓய் போடுமா போடுமா ரோடு சம்பளம் இருக்குதா? சரிண்ணா ஓகேண்ணா. சரி சரி ஒரே ஆப்ஷன்லாம் எல்லாம் உங்களுக்கு மொபைல்லாம் இருக்கா உள்ள? ஐயோ அந்த பாக்கெட் வரணுமே. ரெடி பண்ணி வரேன். எல்லாம் தோல் வச்சு தம்பி தோல் போகிறேன். எல்லாமே ஊற்றுறா வரலாம் தோல் வச்சுட்டு தலைப்பறம் தோல் வச்சு எல்லாமே தந்தே கவரில் போட்டு அந்த மீன் 2 மீன் கொடுத்தீங்களா? தனியாக இருக்கு.
5 ரூபா தனியா இருக்கு. ப்ளூ கலர் கருப்பு கலர் தனியாவா அது உங்களுதா? சரி அது பார்த்துலாம். போட்டு போடலாம். போடலாம். மஞ்சள் உங்களுக்கு இல்லையாப்பா? ஓகே. ஓ இல்லைப்பா? இந்த லெதரு பரலாம் ஃபஸ்ட்டு அது 3 ஒன்றா போட்டுருங்க. பண்ணிடலாம். அந்த இது ப்ளூ கலர் பேக்கில் இருக்குமா இருக்கு அந்த கவரில். ஏய் ஐயோ முழு வழி அனுப்பு. 3 நேரம் வெயிட்டிங்க, எல்லாம் வெட்டியாச்சு. ஆர்மினா சைடு 2 நிமிஷம் அனுப்பு. முடிஞ்சு அவ்வளோதான். மூஞ்சி தெரிய மாட்டேங்க. அதான் யாராவது கொடுத்தா வாங்கி வாங்கல. ஏன் சும்மா ஒன்று ரொம்ப கேலத்தில் விடலாம். அந்த மீனில் ரீசனாக சொல்லணும்னு பார்த்தா எதுவுமே இல்லை. மீட்டு மட்டும்தான். கிளி மீன். ஆமாம், நாங்கள் அப்படியே வெட்டி எதுவும் விற்றோம். அதிகமாக வாங்கலை. புது மீன் தான். 150 உள்ள ஊற்றணும். உள்ள ஊற்றா வெளியே சொல்லி 350 கிலோ. இதை விட பெரிய மீன் வெட்டிங்க பார்த்தாங்க. இது 15 கிலோ தான் இருக்கும். எல்லாம் அந்த பக்கம் பாமன்லேருந்து வரும் மீன். ஓ சரிங்களா? வெட்டி அப்படியே வீட்டில் வெட்டுவா. வா சொல்லு. அந்த 7 மீன் ரெடி ஆச்சு. அப்படியே பார்க்க சொல்லுவா. சொல்லு சரிம்மா. ஒரே அமிச்சிடலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.